திருக்குறள் குறள் 663. கடை கொட்கச் செய்தக்க தாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும். கடை கொட்கச் செய்தக்க தாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும். இந்த பாட்டுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும்படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும். இடையில் வெளிப்பட்டால், அதாவது ஒரு செயலை செய்து முடித்த பிறகுதான் வெளியே சொல்லணும், அதுதான் ஆண்மைத்தனமாகும். இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தை கொடுக்கும். நம்ம புரியுதுங்களா? அதுதான் இந்த பாட்டுடைய விளக்கம். செய்த செயலை முடித்த பின் செய்யப்படுமாறு செய்வதே திறமை. இடையில் அவை அந்த செயலை நாம் வெளிப்படுத்தினால் பெருந்துன்பத்தை ஏற்படுத்தும் நமக்கு. அதுதான் இந்த பாட்டுடைய விளக்கம். கடை கொட்கச் செய்தக்க தாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும்.